எலக்ட்ரிக் ஊர்திகள் நண்பர்களே வணக்கம். நான் மணிகண்டன். நம்ம இந்த சேனலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் நியூஸ் வந்து பார்ப்போம். உங்களுக்கு எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹீரோ மோட்டார்ஸ் கம்பெனியுடைய எலக்ட்ரிக் அல்ட்ரா ஸ்போர்ட் அப்படின்ற ஒரு எலக்ட்ரிக் பைக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு வண்டி. இதை வந்து ஹீரோ மோட்டார் கார்பரேஷன் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிட்ருக்காங்க. ஹீரோ மோட்டார் கார்பரேஷன்றது உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கிற ஒன் ஆஃப் த லீடிங் மேனுஃபேக்சரர். அவங்களுடைய இந்த எலக்ட்ரிக் வாகனமானது ஒரு அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு எலக்ட்ரிக் வாகனத்தையும் வந்து லான்ச் பண்ணல கரெக்டாக. ஸோ அவங்களுடைய இந்த வண்டி வந்து ஒரு ஃப்யூச்சரில் வந்து அவங்க லான்ச் பண்ண போகிறதா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த எலக்ட்ரிக் அல்ட்ரா ஸ்போர்ட் வண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய டெக்னிக்கல் சென்டர் ஜெர்மனியில் இருக்குது. அவங்களும் நம்ம இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்கிற ஹீரோ மோட்டார் கார்பரேஷனுடைய ஆர்என்டி ஃபெசிலிட்டி, இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்து இந்த வண்டியை வந்து அவங்க உருவாக்கிட்டு வராங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து ஹீரோ மோட்டார் கார்பரேஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லான்ச் பண்ணுற ஒவ்வொரு வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மக்களும் வாங்குற மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு எலக்ட்ரிக் வாகனமும் அவங்க எல்லோரும் வாங்குற மாதிரி கொடுப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்ததான் வந்து இந்த எலக்ட்ரிக் அல்ட்ரா ஸ்போர்ட்டை வந்து அவங்க எப்படின்னா இயூஎஸ் அப்படின்னு வந்து ஷார்ட்டாக அழைக்கிறாங்க, அதாவது எலக்ட்ரிக் அல்ட்ரா ஸ்போர்ட். ஓகே, இந்த வண்டியுடைய வடிவமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்க போகிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரைவ் ட்ரெயின் சொல்லுவாங்கள்ல, அந்த ட்ரைவ் ட்ரெயின்ஸ் வந்துட்டு நிறைய வெரைட்டியாக கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மக்களும் வாங்குற அளவுக்கு இதில் வந்து இதனுடைய ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரியஸ் ரேஞ்சு கொடுத்து இதை வந்து லான்ச் பண்ண போகிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுடைய விலையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த எலக்ட்ரிக் அல்ட்ரா ஸ்போர்ட்டை வந்து பற்றி இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இந்த வண்டியுடைய உதிரி பாகங்கள் இருக்குல்ல, அந்த பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியுடைய சைல்ட் பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்லேருந்து வர சப்ளையர்ஸ் மூலமாக தான் வந்து அவங்க பெற போகிறாங்க. அது எல்லாமே வந்து யூரோப்லேருந்து தான் அவங்க பெற போகிறாங்க. இந்த வண்டியை வந்து அவங்க இன்னும் அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணல, எப்போ லான்ச் பண்ண போகிறதாவும் சொல்லலை. இன்னும் அவங்க டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் வச்சிட்ருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வந்து நல்லா தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.